ஹலோ காய்ஸ், வெல்கம் டு டிஜே கிட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கொடைக்கானலில் இருக்க மன்னவனூர் ஷீப் ஃபார்ம் தாங்க. நிறைய பேர் மன்னவனூர் வரைக்கும் ட்ராவல் பண்ணிவிட்டு நாங்கள் ஆட்டுக்குட்டியை சரியாக பார்க்கலன்னு கதை சொல்லுவாங்க பாருங்கள். அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன். கரெக்டாக ஒரு 4 மணிக்கெல்லாம் இந்த ஷீப் ஃபார்முக்கு நீங்கள் ரீச் ஆகிடுங்க. 4:30 மணிக்கு டான பெல் அடித்த மாதிரி ஆட்டெல்லாம் மேய்ஞ்சி முடித்தோடனே அந்த கேட் பக்கத்தில் கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டிடுறாங்க. அவங்களுக்குன்னு ஃபுட்டு ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் இந்த கேட்டை ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஓடி போகும் அந்த பிளேஸ்க்கு. இந்த ஆட்டுக்குட்டிகளோட சத்தத்தை கேட்கவே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ஆட்டுக்குட்டிகளை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்கள் குழந்தைகள் கூட ஓடி ஆடி விளையாடுற ஒரு நல்ல இடமா இங்கே இருக்கும். எங்கள் சேனலை நீங்கள் எதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் டிஜே கிட்ஸ் அண்ட் கிச்சன். தேங்க்யூ. Bye bye. See you in the next video. போகிற வழியில் அழகான நம்ம பூம்பாறை வில்லேஜை பார்க்கலாம். அங்கே அப்பா பொண்ணு பண்ணுற லூட்டியை பாருங்கள். I love you.